Hi friends, welcome to Sham's Pantry. நம்ம இப்போ சிக்கன் கட்லெட் செய்ய போறோம். அது இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் 2 பொட்டேட்டோ எடுத்து பாயில் பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம தோல் உரிச்சிட்டு அதை மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தோல் உரிச்சிட்டேன். இப்போ அதை நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். இது போல நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நான் சிக்கன் கட்லெட்க்கு ஒரு 500 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நம்ம மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி இப்போ நான் மிக்சியில் அதை கிரைண்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஹீட் ஆனதும் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் விடுங்க போதும், ரொம்ப விட வேண்டாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டலாம். அது நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு முழு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ ஆனியன் ஃப்ரை ஆனதும் ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் அதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா நம்ம 10 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு 10-15 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணலாம். மேஷ் பண்ணி வச்சிருந்த பொட்டேட்டோவோட சிக்கனையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இப்போ மறுபடியும் போட்டுக்கோங்க. பொட்டேட்டோவும் சிக்கனும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட்லெட் ஷேப் கொண்டு வந்துடலாம். அது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம். ஒரு எக் எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கட்லெட்டும் எக்கில் ஒரு வாட்டி டிப் பண்ணிட்டு நம்ம பிரெட் கிராம்ஸில் இது போல் ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அப்போ தான் ஃப்ரை பண்ண ஈஸியாக இருக்கும். கடாயில் ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போட்டுடலாம். ஸ்டவ் நீங்கள் சிம்மிலே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா டீப் ஃப்ரை ஆகும். இல்லைன்னா சட்டுன்னு சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கிறிஸ்பியான சிக்கன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.